ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். இந்த பதிவில் நம்ம முக்கியமாக இதை பற்றி பார்க்க போகிறோன்னா இந்த ஏஐ, டேட்டா சயின்ஸ், அப்புறம் ரோபோட்டிக்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த மாதிரி இப்போ சின்னதாக வந்திருக்கக்கூடிய புதுசாக சேர்ந்துருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கோர்சஸை பற்றி பார்க்க போகிறோம். இதில் படித்தா ஸ்கோப் இருக்குமா, இதில் படித்தா வேலை கிடைக்குமா, இது ஈஸியாக இருக்குமா, அந்த மாதிரிலாம் நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி எதனால நான் இதை பேச முடியும்னு நான் சொல்லிடுறேன். நான் ஒரு சிஎஸ்சி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட். ஸோ எனக்கு இதில் கொஞ்சம் ஒரு நாலேஜ் இருக்கிறதுனால தான் என்னால் சொல்ல முடியுது. ஸோ அதனால் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சிஎஸ்சியில் இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா கோர்சஸுமே இன்ஸ்ட்ருமெண்டேஷன் தவிர எல்லா கோர்சஸுமே ஏஐ, டேட்டா சயின்ஸ், ரோபோட்டிக்ஸ் இது எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருக்கக்கூடிய ஒரு செமஸ்டரில் இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் தான். அதுபோக இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ட்ரிபிள் இசி இந்த மாதிரி கோர்சஸோடைய ஒரு சின்ன சப்ஜெக்ட் தான் அது. ஸோ இதெல்லாம் ஏன் இப்போ நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் சிஎஸ்சியோ இல்லை மெக்கோ, இசி, ட்ரிபிள் இந்த மாதிரி எடுக்கும் பொழுது அது கஷ்டமாக இருந்தால் கூட நீங்கள் டேட்டா சயின்ஸ் மட்டும் இல்லாமல் இது மாதிரி டேட்டா சயின்ஸ் மாதிரி வெப் டெக்னாலஜி இருக்குது, ஏஐ இருக்குது, அதுக்கப்புறம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் இருக்குது, யூனிக்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் நெட்வொர்க்ஸ், ஆர்கிடெக்சர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கம்ப்யூட்டர் சயின்ஸ் டாபிக்ஸையும் ஓரளவுக்கு படிப்பீங்க சிஎஸ்சி எடுக்கும் பொழுது. இதே இது நீங்கள் ஏஐ மட்டும் எடுத்திங்கன்னா ஏஐக்குள்ளேயே நிறையா சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, அதை கொஞ்சம் டெப்த்தாக பார்ப்பீங்க. ஸோ இதுதான் ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ். ஸோ ஏஐ எடுக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்னா ஏஐ மட்டும்தான் இருக்கும், மற்ற இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் கான்செப்ட்ஸ் எதுவுமே வராது. இப்போ ஸ்கோப்பு நம்ம எதை மீன் பண்ணுறோன்னா இன்ஜினியரிங்கில் புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ 12th நீங்கள் பயோமேக்ஸ் எடுத்திங்கன்னா பயாலஜிலையும் போய்க்கலாம், மேக்ஸ்லையும் போய்க்கலான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா. இப்போ இதே நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் எடுத்தால் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் அதாவது இன்ஜினியரிங் மட்டும் தான் போக முடியும், எம்பிபிஎஸ் போக முடியாது. ஸோ இதில் ஸ்கோப் எதுக்கு அதிகமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பயோமேக்ஸுக்கு தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சிஎஸ்சியா ஏஐக்கு அதிகமாக ஸ்கோப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்சிக்கு தான் அதிகமான ஸ்கோப் இருக்குது. ஏன்னா எல்லா ஜாப்ஸுக்கும் நம்ம போய்க்கலாம். இப்போ ஆப்ரேட் சிஸ்டமுக்கும் போய்க்கலாம், கோடிங்கில் இருந்தாலும் போய்க்கலாம், ஏஐயில் இருந்தால் கூட அதுக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா படித்து போய்க்கலாம். பட் இப்போ எது ஏஐக்கு போனீங்கன்னா ஏஐக்குள்ளே ஜாப்ஸுக்கு மட்டும்தான் போக முடியும். உங்களால் அடுத்து நீங்கள் வேறு சின்ன சின்ன ஜாப்ஸ் வேறு ஏதாவது கோடிங் ஜாப்ஸ் போகணுமா, இல்லை உங்களுக்கு ஏஐ நாளை பின்ன பிடிக்காமல் போர் அடித்தாலும் வேறு ஜாப்ஸ்க்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதுதான் இது ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ். ஸோ இதே தான் இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கும். இப்போ நீங்கள் பிஇ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் படிக்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா ட்ரிபிள் படிக்கிறதுக்கும் இப்போ நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் படிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஓரியன்ட் ஜாப்ஸ் மட்டும் தான் கிடச்சிட்டே இருக்கும். அப்புறம் நீங்கள் எலக்ட்ரிக்கல் கான்செப்ட்ஸ்லாம் நீங்கள் திருப்பி போய் படிக்கிற மாதிரி இருக்கும், படித்து நீங்கள் அதுக்கப்புறம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ எடுக்கவே கூடாதா, நாங்கள் ஏஐ இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் எடுக்கக்கூடாதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இப்போ உங்களுக்கு அதில் ரொம்ப சில பேருக்கு மற்ற சிஎஸ் கான்செப்ட்ஸோட ஏஐ ரொம்ப பிடிச்சதாக இருக்கும், அவங்க நிறையா படிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, வேறு எதுவுமே படிக்க மாட்டேன் அப்படி இருக்கிறவங்க கன்ஃபார்ம் நீங்கள் ஏஐ எடுக்கலாம். ஏஐ எடுத்து அந்த ஜாப் மட்டும் தான் போவேன் அப்படின்னு இருக்கவங்க கண்டிப்பாக எடுக்கலாம். மற்றபடி கட் ஆஃப் கம்மியாக இருக்குது அதனால் அந்த ஏஐக்கு பார்க்க போகிறேன், இல்லை ரொம்ப ஃபேஷனாக இருக்குது இப்போ எல்லோரும் எடுக்கிறாங்க அதுக்காக நான் போகிறேங்கிற மாதிரி யாரும் எடுத்துட வேணாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ இப்படி ஃபுல்லாக டிஸ்கிரைப் பண்ணி போடுறேன். அது மட்டும் இல்லாமல் மற்ற எந்த சின்ன கோர்சஸுமே எல்லோரும் எடுக்கிறாங்க, இல்லை கட் ஆஃப் கம்மியாக கிடச்சி நல்ல காலேஜில் கிடைக்கிதுன்னு எடுக்க வேணாம். கம்மியான ரேங்கிங் இருக்கக்கூடிய காலேஜஸ்லேயே இந்த மாதிரி சிஎஸ்சி, மெக்கு, இசி இந்த மாதிரி கோர்சஸ் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை ஆப்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஹையஸ்ட்டு நல்லா ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய காலேஜஸில் ஏஐ, மெக்கு, ஏஐ, டேட்டா சயின்ஸில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்கோப் இல்லாமல் ஜாப் கிடைக்காம போகிறதுக்கு, ஃபேஷனாக இருக்கும் போகிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கம்மியான ரேங்கிங் இருக்கக்கூடிய காலேஜஸில் நீங்கள் கரெக்டான கோர்ஸ் சூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்சத கோர்ஸ் சூஸ் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து கஷ்டப்படாமல் நீங்கள் இருப்பீங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறேன். ஸோ உங்கள் பேரண்ட்ஸ்டையும் சொல்லுங்கள், நீங்களும் குழம்பிக்காமல் கரெக்டான சாய்ஸ் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ரிசல்ட் எனக்கு தெரிஞ்சு மண்டே 19th வந்துடும். ஸோ வந்ததுக்கு பிறகு நம்ம வீடியோஸ் ஃபுல்லாமே உட்காந்து பாருங்கள், தெளிவாக உட்காந்து யோசிச்சு சாய்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ கொண்டு போய் சேருங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.